தொடப்பத்தில் இது போல் ஒரு கட் பண்ணிங்கன்னா போதும். இனிமேட்டுக்கு இந்த வேலை செய்ய தேவையே இல்லைங்க. அது எந்த வேலைன்னு கேட்குறீங்களா? அதை வீடியோவில் போய் பார்க்கலாம். அது கூடவே நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நிறைய பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு நளினி மானிக் குக்கிங். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் டீ எல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த டீயை தனியாக வடிகட்டிட்டு அந்த டீ தூள் மட்டும் நம்ம எடுத்து இது போல் வச்சுருப்போம். இதை நம்ம டஸ்ட்பினில் தான் போடுவோம். ஆனால் நீங்கள் நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் டஸ்ட்பினில் போடாதீங்க. இதை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான முறையில் செஞ்சுக்கலாம். அது என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எடுத்து வைக்கிற டீ தூள் எல்லாத்தையும் இது போல் எடுத்துக்கோங்க. நான்வெஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இது போல் ஒரு கவரில் வருங்க. இந்த கவரை நம்ம அப்படியே டஸ்ட்பினில் நம்ம வச்சுருப்போம். நான்வெஜ் வாங்குகிற கவரை நம்ம அப்படியே டஸ்ட்பினில் வச்சுருந்தோன்னா கொஞ்சம் நேரத்துலையே நம்ம வீடு ஃபுல்லாக ஒரு கெட்ட வாடை வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுலேயும் மீன் இறால்லாம் வாங்கினீங்கன்னா அதோட கவரை நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா ரொம்ப வீடு ஃபுல்லாக ஒரு கெட்ட நாத்தம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளால் குப்பையை உடனே போட முடியல, நம்ம அடுத்த நாள் தான் குப்பையை போட போகிறோம் அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜோட கவருக்குள்ளே நம்ம டீ வடிகட்டினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க அந்த டீ தூளை போட்டு விட்டுருங்க. வடிகட்டின அந்த டீ தூள் அந்த நான்வெஜ்ஜோட அந்த கெட்ட வாடையை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால நம்ம குப்பை தொட்டிலேருந்து எந்த கெட்ட வாடையும் வராது. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது அப்பளம் பற்றின ஒரு டிப்புங்க. அப்பளம் நம்ம பொரிச்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். தவறுதலாக டப்பாவை திறந்தே வச்சுட்டோம்னாலும் இல்லை காற்று படுற மாதிரி இருந்தாலும் அந்த அப்பளம் நமுத்து போயிடும். இது போல் அப்பளம் நமுத்து போயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த அப்பளம் ஒரு கர்ச்சீஃப் மாதிரி நல்லா மடிக்க வருது. இப்போ இந்த அப்பளத்தை நம்ம பழையபடி, அதாவது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் எப்படி கிறிஸ்பியாகுமோ அதே மாதிரி செய்ய போகிறோம். ஆனால் அடுப்பில் வைக்க போகிறதில்ல, எண்ணெயில் போட போகிறதில்ல. இது போல் ஒரு கவரில் எடுத்துக்கோங்க. கவரில் எடுத்துகிட்டு இதை அப்படியே நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்த இந்த அப்பளத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் கழித்து இதை எடுத்து பாருங்கள். நல்லா மொறுன்னு இருந்ததுங்க. இது நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் இதை செஞ்சு பார்த்தேன், எனக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கத்திரிக்கோல் இது போல் தேங்காய் துருவுறதுன்னு நிறையா வச்சுருப்போம். இது எல்லாமே ஷேர் பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் நிறைய ஐடியா ஷேர் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான யூனிக்கான ஐடியா தாங்க ஷேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கத்தியை நம்ம இது போல் ஹீட் பண்ணிக்கலாம். அதாவது எந்த கத்தி உங்களுக்கு ஷார்ப்பாக தேவையோ அந்த கத்தியை நெருப்பில் இது போல் ஒரு 2 செகண்ட் அதோட கத்தியோட முன்பக்கம் பின்பக்கம்னு 2 பக்கமும் காட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் கேஸ் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் மெழுகுவர்த்தியோ அப்படி இல்லைனா அகல் விளக்குல கூட நெருப்பு ஏற்றிட்டு இது போல் காட்டி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு செராமிக் கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பை அப்படியே கவிழ்த்து வச்சுருக்கேன். கவிழ்த்து வச்சுட்டு இந்த கத்தியை இது போல் நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா பார்த்து செய்யுங்க. ஏன்னா கத்தி லைட்டாக நமக்கு ஹீட்டாக இருக்கும். இது போல் நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது கத்தி நமக்கு ரொம்ப நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நான்வெஜ் எல்லாம் கட் பண்ணணும்னா அதுக்குன்னு பெரிய கத்தி வாங்குறதா இருக்கும். பெரிய கத்திலாம் தேவையில்லைங்க. இது போல் சின்ன கத்தி கூட நீங்கள் இதே மெத்தடில் ஷார்ப் பண்ணிட்டு கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் டெய்லராக இருக்கீங்க, கத்திரிக்கோல்லாம் ஷார்ப் பண்ணணும்னா இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு அரிசி பை பற்றினது. அதாவது நம்ம வீட்டில் இது போல் அரிசி பையில் அரிசி வாங்கியிருப்போம். அரிசி பேக்கை நம்ம அரிசியெல்லாம் கொட்டினதுக்கப்புறம் தூக்கி தாங்க போடுவோம். இன்றைக்கி இந்த அரிசி பேக்கை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலான்னு பார்க்க போகிறோம். நான் எடுத்துருக்கிறது அந்த அரிசி பையை 2ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்த இந்த அரிசி பையை நம்ம கிச்சனில் ரொம்ப அழகான வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். குறிப்பாக நம்ம கிச்சனில் இந்த மாதிரி குப்பையெல்லாம் போடுறதுக்குன்னு தனியாக ஒரு டப்பாவோ அப்படி இல்லைனா பேப்பரோ விரித்து வைப்போம். அதுக்கு பதிலாக இந்த அரிசி பேக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நான் தேங்காயை நல்லா உரித்து எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளியெல்லாம் தோல் உரித்து எடுத்திருக்கேன். இது போல் கூட நம்ம இந்த அரிசி பையை பயன்படுத்தலாங்க. இது அப்படியே நம்ம குப்பையில் கொட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குப்பையில் கொட்டிட்டு இந்த அரிசி பையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, வீட்டில் இது போல் ஏதாவது புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருப்போம். அந்த பொருளுக்குன்னு நம்ம ஏதாவது லிக்விட் வாங்கியிருப்போம். அந்த லிக்விடோட குவான்டிட்டி எந்த அளவு ஊற்றணும், அதை எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணணும்னு அந்த டப்பாவில் எழுதியிருக்கும். ஆனால் எழுதியிருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது யாராக இருந்தாலும் படிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நம்ம கண்ணில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இதை படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது போல் குட்டி குட்டியான எழுத்துக்கள் இருக்குதுன்னா உங்களோட ஃபோனில் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். அந்த எழுத்து நல்லா பெருசாக தெரியும். இது
வயசானவங்கன்னு மட்டும் இல்லைங்க, இது போல் வர ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியான எழுத்துக்கள் தான் இருக்குது. இது போல் குட்டி குட்டியான எழுத்துக்கள் படிக்கணும்னா நீங்கள் மொபைல் கேமரா ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜூம் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்வெஜ் பற்றினது. சிக்கனாக இருக்கலாம், மட்டனாக இருக்கலாம், ஃபிஷ்ஷாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இது கழுவும் போது இந்த விஷயம் மட்டும் செய்யுங்க. சில நேரம் நம்ம வாங்குகிற மட்டன், சிக்கன், மீன், இறால்லாம் நம்ம என்ன தான் நல்லா கழுவி எடுத்தாலும் அதுலேருந்து குழம்பு வச்சதுக்கப்புறம் ஒரு கவுச்ச ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கறியை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போது நான் எடுத்துருக்கிறது சுத்தமான, அதாவது நம்ம குடிக்க பயன்படுற தண்ணி. அந்த தண்ணியில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். உப்புத்தூளுக்கு பதிலாக கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த நான்வெஜ்ஜை அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணியில் போடும்போது அந்த பவுல் அப்படியே கொட்டாமல் இந்த கறியை இது மாதிரி கையில் அள்ளி அள்ளி போடுங்க. இப்போது இந்த மஞ்சத்தூளில் போட்ட அந்த நான்வெஜ்ஜை குறைஞ்சது 2 நிமிஷம் அப்படியே விடுங்கங்க. இதை நீங்கள் உடனே எடுக்காதீங்க. 2 நிமிஷம் கழித்து இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. மாற்றி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில் இதை நீங்கள் அலசி எடுங்கங்க. அலசி எடுக்கும் போதும் நான் சொன்ன மாதிரி ஒரு கறியாக, அப்படி இல்லைனா இது மாதிரி 2-3 கறியாக கைகள்னால அள்ளி அள்ளி போடுங்க. அப்படியே அந்த பவுலோடு கொட்டும்போது அதில் இருக்க அந்த வேஸ்ட் தண்ணியெல்லாம் திருப்பி அந்த கறியிலே சேர்ந்துடும். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற குழம்புலையாக இருக்கலாம், கிரேவியாக இருக்கலாம், அதிலெல்லாம் கவிச்ச ஸ்மெல் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்துருக்கிறது இது போல் இருக்கிற குழந்தையோட பழைய பலாசோ பேண்ட்டு தாங்க எடுத்திருக்கேன். இந்த பேண்ட்டோட அந்த எலாஸ்டிக் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பேண்ட் கொஞ்சம் குட்டையாக இருக்கிறதுனால இதை நம்ம தூக்கி போடுறதுக்கு பதிலாக ரீயூஸ் பண்ண போகிறோங்க. இதை நம்ம வீட்டில் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பேண்ட்டோட 1/4 பகுதியை நான் இப்படி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த 1/4 பகுதியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 கால்லையும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இப்போது நமக்கு தேவை இதோட 1/4 பகுதி. இன்னொரு 1/4 பகுதியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை மறுபடியும் இந்த துணி பழசாயிடுச்சு, அழுக்காயிடுச்சு, இத்து போயிடுச்சு அப்படின்னா இதை தூக்கி போட்டுட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேண்ட்டோட ஒரு முனையை இது போல் நான் கயிறு வச்சு கட்டியிருக்கேன். கயிறுக்கு பதிலாக நீங்கள் ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். இன்னுமே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வீடு பெருக்கிறதுக்குன்னு தொடப்பம் வச்சுருப்போம். நம்ம இவளோட தொடப்பம் பழசாயிடுச்சுனாலோ இல்லை ஒரு மாதிரி தேஞ்சு போயிடுச்சுனாலோ அதை தூக்கி போட்டுட்டு புது தொடப்பம் வாங்குவோம். அந்த மாதிரி தொடப்பம் தேஞ்சு போயிடுச்சுன்னா அதோட முனைப்பகுதியை இது போல் நல்லா ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு இது ஒரு ப்ரெஷ் மாதிரி இருக்குங்க. இது போல் நல்லா ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தொடப்பத்தை நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க அந்த பேண்ட்டுக்குள்ளே இது போல் நுழைச்சி விட்டுருங்க. இப்போது இந்த முனைப்பகுதியை ஏற்கனவே ஒரு முனைப்பகுதியை நம்ம கயிறு வச்சு கட்டிட்டோம். இப்போது இந்த தொடப்பத்தோடு சேர்த்து இன்னொரு முனைப்பகுதியை நல்லா ஈவனாக பிடிச்சிட்டு ஒரு கயிறோ அப்படி இல்லைனா ரப்பர் பேண்டோ போட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. நீங்கள் ரப்பர் பேண்ட் போடும்போது இந்த இடத்துல ரப்பர் பேண்ட் போடுறதுக்கு பதிலாக கயிறு கட்டிக்கோங்க. மேலே இருக்கிற முனைப்பகுதியில் நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இப்போது இந்த தொடப்பத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், நம்ம எதுக்காக இது பண்ணியிருக்கோன்னு சொல்கிறேன். சில நேரம் நமக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கும், நம்ம பீரியடாக இருப்போம். அந்த சமயத்தில் நம்ம வீடை க்ளீன் பண்ண முடியாது. நம்ம வீடை பெருக்கணும், துடைக்கணும், நமக்கு 2 வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு பெருக்கவோ துடைக்கவோ டைம் இல்லை, நமக்கு உடம்பு முடியல அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். வீடு துடைக்கிறதுக்குன்னு நீங்கள் லிக்விட் வச்சுருக்கீங்கன்னா அதை ஒரு கப்பில் அளவு தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் சேர்த்துட்டு அந்த தண்ணியை நம்ம வாசல்லாம் தெளிக்கிறதுக்கு எப்படி தெளிப்போம் அதே மாதிரி வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. உங்கள் வீடு குப்பையாக இருக்குது, அங்கங்கே மண்ணாக இருக்குதுன்னு எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் தண்ணியை தெளிச்சுட்டு இந்த ரெடி பண்ண தொடப்பம் வச்சு இது போல் நார்மலாக பெருக்குங்க. நார்மலாக பெருக்கிறத விட கொஞ்சம் இந்த தொடப்பத்தை நல்லா ஈவனாக, அதாவது படுக்க வச்சு பெருக்குனீங்கன்னா அந்த குப்பை எல்லாமே அழகாக வந்துடும். வீடு பெருக்கின மாதிரியும் இருக்கும், தொடச்ச மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு உடம்பு முடியல, இந்த வேலையெல்லாம் செய்ய முடியலங்கிற நமக்கு கவலையும் இருக்காது. பாருங்கள், நம்ம 5 நிமிஷத்தில் வீடையும் க்ளீன் பண்ணியாச்சு, வீடை தொடச்சும் எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப் பிடிச்சிருந்தாலும் அது என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.